தங்கச்சிக்காக நான் பண்றேன். உன் வேகம் எனக்கு சோகம். பயப்படாத பயப்படாதா. அஞ்சி கூட உள்ள போல. ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம். அம்மா ரேஷ்மா ஆனாலும் உனக்கு இருக்கு. இருக்குமோ அடிச்சிட்டு இருக்குது. கூத்தா இருக்கும். என்ன வடையா? மசால் வடைதாயா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வெல்கம் பேக் டு அவர் சேனல். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம இந்த மாதிரி ஒரு சேலஞ்ச் பண்ணி. இப்போ ஒரு ஸ்பெஷல் சேலஞ்ச் பண்ண போறோம். என்னன்னா சொல்லுங்க இல்ல நம்ம தம்பிங்க தங்கச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஸ்னீசிங் சேலஞ்ச் பண்ணுங்கன்ட்டு. ஆனாலும் உங்களுக்கு இந்த விபரீதம் ரொம்பவே நான் சொல்றேன். ஸ்னீசிங் சேலஞ்சுடைய குசும்புகள்லாம் தெரிஞ்சே நீங்க வந்து அதை பண்ணுங்கன்றீங்க. சரி ஓகே நாங்கள் பண்ணிடுறோம். ஸோ இந்த வீடியோவில் அதான் பார்க்க போறீங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப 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 நன்றி. நாங்கள் மோஸ்ட்டாக இடையில வீடியோ போடாமல் தான் இருக்கோம். எப்பயாவது முடிஞ்ச போது தான் வீடியோ போடுறோம். பட் அதுக்கே உங்களுடைய சப்போர்ட்லாம் நீங்கள் அவ்வளோ கொடுக்குறீங்க. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். ஒரு நாளைக்கும் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கவுண்ட் அதிகமாகிட்டே இருக்குது. அதுக்கு ரொம்ப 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 நன்றி. அதுக்கு வார்த்தையால் சொல்ல முடியாது. ஓகேங்களா? ஸோ இவங்க ஸ்டாப் பண்ண சொல்கிறாங்க. அதனால் வீடியோ பார்த்துடலாம். லாஸ்ட்டாக பேசிடுவோம். ஓகேங்களா? இந்த ஸ்னீசிங் சேலஞ்சுக்கு ஆயுதங்கள் எல்லாம் எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா மிளகா தூள். இப்போ தருத ஃபேன் வேண்டி தான் நாங்கள் ஃபேன் போட்டிருக்கோம். அப்போ தான் தும்பல் வரும்ன்றதுக்காக. ஸோ மிளகா தூள்ப்பா ஒரு பிளேட்டு ஏன்னா கொட்டிட்டு கொஞ்சம் வரத்துக்காக. அப்புறம் பார்த்தீங்கன்னா பெப்பரு. அப்புறம் மட்டும் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க பட்டு வச்சுக்க சொன்னாங்க. இதெல்லாம் மேடமுடைய ப்ரிப்பரேஷன் தான். ஸோ பட்டு வச்சுருக்கோம். பட்டு பேக்கெட் வச்சுருக்கோம். என்ன நடக்குதுன்றத பார்க்கலாம். ஸ்டார்ட் பண்ணலாமா? சும்மாவே அப்படியே பண்ணிக்கிறதா? டைம் செட் பண்ணி தும்பல் இவ்வளோ செகண்ட்ஸா? இவ்வளோ செகண்ட்ஸ் ஆனால் எவ்வளோ செகண்ட்ஸ் அதை சொல்லு. 5 3 5 செகண்ட்ஸ்லாம் வச்சா என்ன இப்படின்றதுக்குள்ள போயிடும். ஒரு 10 செகண்டாச்சும் வைக்கணும். சரி 10 செகண்டுக்குள்ள தும்பல் வரணுங்க. வரலனா பனிஷ்மெண்ட். என்ன பனிஷ்மெண்ட்? தும்பல்லாம் வந்து அதுவா தான் வரும். இது வேற பனிஷ்மெண்ட். ஓடி போயிரு. இல்ல பனிஷ்மெண்ட் இருக்கணும். தும்பல் வரலனா பனிஷ்மெண்ட். வர வரைக்கும் பண்ணு. அது 20 செகண்ட் ஆனாலும் பரவாயில்லை. இல்ல 10 செகண்ட் போதுங்க. அப்போ உங்களுக்கு கிளியர் இருந்துச்சுனா வேணாம். I know. சரி ஓகே. சோ பனிஷ்மென்ட் பத்தி அப்புறம் பார்க்கலாம். சோ ஃபர்ஸ்ட் மேடம்க்கு பண்ணலாம். சோ ரேஷ்மா சிஸ்டர் உங்களுக்காக தான் இந்த வீடியோ. சரி தங்கச்சிக்காக நான் பண்றேன். உன் வேகம் எனக்கு சோகம். ஃபேன் ஓடிட்டு தான் இருக்கு. உங்களுக்கு இதெல்லாம் ஆடுறத வச்சு தெரியும். டட்டடை டைமிங் செட் பண்ணு. அது வர வரைக்கும் இருங்க. இரு. தும்மல் வந்தா தானே வீடியோக்கு பெருமை. அப்ப தும்மலே வராம டைம்க்குள்ள பண்ணனும்னா என்ன அர்த்தம்? தும்மல் வந்துருச்சுனா ஒருவளுக்கு நம்மளே ஒரு மைண்ட்ல ஒரு டைம் செட் பண்ணிக்கலாம். ஓகே? நல்லா மோப்ப முடிக்கணும். ஆல்ரெடி சமைக்கும் போது நம்ம வந்து மிளகா தூள் போட்டாலே தும்மல் வரும். இதுல மிளகா தூள் டப்பா வேற. மோப்ப முடிக்காம மூக்க மட்டும் முன் வச்சிருந்தா வேலைக்கு ஆகாது. சோ மோப்ப முடிக்கணும். இதெல்லாம் கொட்ட வேண்டாம். மூஞ்சிக்குள்ள ஏறி ஆரம்பிச்சிடும். பயப்படாத பயப்படாதா. சொல்லு, நீதான் தைரியமான ஆளத்தை சொல்லு. கண்ண வர மூடுவாங்களா? கொண்டுக்குள்ள போயிடுச்சுடா. தும்மலே வரலையே. பட்ஸ் வச்சு ட்ரை பண்ணு. ஓகேங்களா?
அடே அடம் போய்யால இதுக்கு மேல பொறுக்க முடியாது. நீயே விட்டுக்கிட்டு எப்படிமா தும்மல் வரும்? சிரிக்காத, கண்ணு மூடு. டேய் இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா. அடம் போய்யால இரு, வீடியோ போயிட்டு இருக்கு. வீடியோ போயிட்டு தான் இருக்கு. நான் உட்றேனே. டைம் இல்லங்க நான் மறந்துட்டேன். நான் உட்றேங்க. இன்னும் ஒரு தும்பல் கூட வரல. உட்றேன். பஞ்சி கூட மறையல. இந்த மேல இருக்கிற பஞ்சி கூட உள்ள போல. அதேறா. ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும். கொஞ்சம் ஐயோ மூன்றாங்க. நான் மிளகாய் தூள் ட்ரை பண்றேன். இது சரியா வைக்கல. நீ பண்ணு. தும்மல் வந்த மாதிரி தெரியலையே. சும்மா சீன் போடுது. இது எனக்கு because basically I am a சோம்பேறிங்க. உலகத்தில் வரல, நீ பட்ஸ் விடு. இது உன் மூக்குல விட்டதா? இது என் மூக்குல இருந்து. பெப்பர். ஆனா மூக்கெல்லாம் செம்ம எரிச்சல். ஐயோ கொட்டிட்டேனே. கொய்யால பொடிங்க வெங்காயம் வெள்ளை பூண்டு. ஏறு ஜான வர மாட்டேங்குது. அதுதான் வருது. டார்ச்சர் பண்ற ராஸ்கல். விட்டா கிறுக்கு நாச்சிர வாங்கி போட்டுருக்கு. ஆனா மூக்கு வரைக்கும் ஏதோ இருக்குங்க வந்துரும். இந்த பைபிள் மூக்குல விட்ட பட்ஸ் நம்ம ஓடக்கூடாது. நம்ம புதுசா எடுத்துக்கிறோம். மூக்குல எரியுதுல? ஆனா வரலையே. இந்த நீ விடு. ஆனா வந்தா கண்டினியூஸா வருமா தெரியல. காட் ஆஃப் கப்ல. நானே ரீல் சுத்துறேன், இவன் என்னை விட பெரிய டப்பாவா கொண்டு வந்து சுத்துறாண்டோ. ஐயோ பொடி கொய்யால. ரெஸ்டிங்க ரெஸ்ட். அம்மா ரேஷ்மா, ஆனாலும் உனக்கு இருக்கு. என்ஜாய் பண்றீங்க. ஓம் பர்சன்ட் என்ன உங்கள கொடாயிடு எல்லாம் ரெண்டுத்தையும் முடிச்சிட்டு அவள ஒரு பஞ்சு வாய் கோடிக்கும். நீ ஏன் போற மவள? எனக்கு சிரிப்பு ஸ்நாக்ஸ் சேலஞ்ச் எல்லாம் வெச்சிக்கலாமா? நல்ல சிரிப்பு. சிரிச்சிட்டே இருந்தா லூசுன்பாங்க. இன்னும் ஒரு சேலஞ்ச் கூட நீ தும்பிட பட்டு ஒண்ணு வெச்சிச்சு பட்டு. நல்லா எனக்கு மட்டும் மூக்குல இது வரைக்கும் ஏத்திட்டான். அப்படினா இரு. ஆயிடு பட்டு குட்டி. ஐயோ தெரியல பட்டு குட்டி. சாரி வெங்காயம் இருக்குடா அந்த புடி. புடி எழுது பிடிக்காதா? அங்க இருக்குது. நீ போவாத. சிங்கம் களை இறங்கிருச்சு. சிங்கமா எங்க? கொரோனா டெஸ்ட் எடுக்கற உள்ள போக மாட்டேன். கொரோனா டெஸ்ட் எடுக்கற மாதிரியே இருக்கு. ஆமால கொரோனா டெஸ்ட் எடுக்கற. அட்டம் கொய்யால. இதெல்லாம் வெச்சு பண்ண சொன்னீங்க போல. இது பண்ணலாமா மூக்குல? அதெல்லாம் போவாது. ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா? கம் ஆன் சார்ஜ்.
நான் இது ஒன்று வச்சு ஒரு தடவை பண்ணணும். எனக்கு இரும்பலும் மூக்கலும் பண்ணுது. தும்மு. இல்ல எனக்கு அது வேணாம். இதெல்லாம் வச்சு ஒரு கொலை கூட பண்ண முடியாது. மிக்ஸி ஜார்ல ஒரு சுத்தி வரலாமா? ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உன்கிட்ட பினிஷிங் சரியில்லையாப்பா. ஏது வர மாட்டீங்க. கையில போட்டுட்டாங்க. ஒரு பெஞ்சு போட்டதுக்கு ஒரு பில்டப். ஏன்னா இவனை சாப்பிட சொல்லல. நானே ஊதி ஊதி தான் மூக்குல தள்ளுறேன். மூக்கு வரைக்கும் இருக்குமோ அடிச்சிட்டு இருக்குது. ஆனா ஃபுல்லா அடிச்சிட்டு இருக்கு. மூக்கு ஃபுல்லா எரியுது. இது வரைக்கும் எரிச்சல் ஓவரா எரியுது. கண்ணெல்லாம் கலங்கி போச்சாப்பா. இதை மட்டும் எதுக்கு பாது இதுவே மூக்கு ஃபுல்லா இருக்கு பட்டோம். மிளகாத்தூள் வேற இப்படி வச்சுட்டேனே, மூக்கெல்லாம் எரியுதே. கையில பண்ணல டவலை வச்சு சுத்தி மூக்குல மரம். கூத்தா இருக்கும். மூக்கெல்லாம் எரியுது. மிளகாத்தூள் கையில எப்படி பாட்டுட்டு எல்லாம் வச்சுட்டேனே, எரியுது. நான் ஒண்ணு போட்டேன். ஓ எனக்குதான் இரும்பெல்லாம் வருது. மூடி எது போட்ட அழகு உள்ள போவே இல்லைங்க. மூக்கு ஃபுல்லா முடியா இருக்கு. மூக்கெல்லாம் எரியுது. ஆமா, மிளகாத்தூள் இங்கெல்லாம் எரியுது. இந்த பட்ஸ் மிளகாத்தூள் பெப்பர்லாம் வேலைக்காது. இதே வீடியோ பார்ட் 2ல அருகம்புல்ல வச்சு நாங்க ட்ரை பண்றோம். அப்பா என்ன சார்பு போட்டா பலாப்பழ மாதிரி பழக்கம் போல் இருக்கே. மூக்குக்குள்ள ஏறதுக்கு டைம் வேணாவா? பெப்பர் ஏறி இருக்கு மூக்குக்குள்ள ஃபுல்லா. எனக்கு இங்க அடைச்சிட்டு இருக்குங்க. துப்பல் வந்துட்டே இருக்கு. ஐயோ ஐயோ. ரேஷ்மா, என் பொண்டாட்டிய பழி வாங்குறதுக்கு நீ ஒரு ஐடியா கொடுத்தியம்மா. நல்லா இருப்பாய். வாழ்க வளத்துடன்.
பேர் தெரியல. ஆமா, ஒரு கிட்டத்தட்ட ஒரு நானெல்லாம் சாக்கடைக்குள்ளேயே ஒரு மாமாங்கம் கூடு கட்டி வாழ்ந்தவத்தைக்காரன். என்னை வாந்தி எடுக்க வைக்க யாரால முடியாது தெரிந்து கொள். பார்த்தாலே தெரிகிறது. தெரிகிறதா? எல்லாருக்குமே வந்து ரொம்ப தேங்க்ஸ். பட் ரேஷ்மா மட்டும் கிட்டத்தட்ட அவங்க மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 20-30 மெசேஜ் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால அவங்க பேர் திருப்பி சொல்றேன். இந்த மூக்குல நல்லா அமேசான் காடு மாதிரி முடி வளர்ந்து இருக்கிறதுனால எதுவுமே உள்ள போக மாட்டேங்குது. ஸோ நெக்ஸ்ட் வீடியோல வேற ஏதாவது அந்த அருகம்புல் அந்த மாதிரி வருது. நம்ம உட்காரும் போது எப்படி இருந்தோம், இப்ப எப்படி இருக்கோன்னு என்னைய பார்த்தா அவங்களுக்கு தெரியுங்க. நான் எப்படி ஆயிட்டேன்னு ரொம்பலாம் எதுவுமே ஆகல. வரணுன்றதுக்காக நேச்சுரலா இருக்கணுன்றதுக்காக நல்லா வேற இந்தியன் பண்ணிட்டேன். என் குரல் எப்படி இருக்கு நீங்களே பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அவ்வளவுதான். இதே சாக்க வச்சு 2 நாளைக்கு இனிமேல் நான் தான் சமைக்கணும். வேணா அது சமைச்சு உங்களுக்கு போட்டுதான் ஆகணும். வேற வழி இல்லை இந்த ஒரு வீடியோக்காக. பாருங்க, இதெல்லாம் பறந்துருச்சு. கையெல்லாம் ஏத்திட்டேன், மிளகாத்தூள் எல்லாம் வச்சுட்டேன். நான் நேச்சுரலா இருக்கிறதுக்காக என் முகம் என் குரல் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ இதுல பார்ட் 2 வரையா? ஆமா, பின்ன எனக்கு தும்பல் வரலையே. சரி, நெக்ஸ்ட் பார்ட் 2ல இவரை வச்சு செய்யறோம். ஏன்னா இது இல்லைனாலும் இதெல்லாம் வச்சு நான் தும்பல் வர வச்சுட்டு இன்னும் கூட மூக்கு அடைச்சிட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியும் நான் பேசும்போது எப்படி இருக்குன்றது. இன்னும் 2-3 தம்பி வந்து ஒரு வேற ஒரு வீடியோ கேட்டிருந்தாங்க. அது என்ன வீடியோன்றத சஸ்பென்ஸா நாங்க உங்களுக்கு அப்லோட் பண்றோம். ஓகேங்களா? நம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா? சொல்லியாச்சுங்க சார். சார் சரிங்க சார். பாட ரெடியா? ஆச்சுங்க. சீக்கிரம். ஆமா. ஸோ இதோட எல்லாருக்குமே ரொம்ப தேங்க்ஸ். மறுபடியும் சொல்றேன், எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்றேன் எல்லாருக்குமே ரொம்ப தேங்க்ஸ். இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ண போறவங்களுக்கு தேங்க்ஸ். கீப் சப்போர்ட்டிங் அஸ் அண்ட் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயும் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லுங்க. ஹாப்பி சண்டே. ஹாப்பி சண்டே. எனக்கு ஹாப்பியா போய் மூக்க நல்லா வாஷ் பண்ணுங்க. இங்க எல்லாம் எரியுது, சோப் போட்டு எல்லாம் வாஷ் பண்ணும். ஆக்சுவலி இல்ல, இது எஸ்கேப் ஆயிடுச்சுங்க. இது எஸ்கேப் ஆயிடுச்சு. ஓகே, பை ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோல உங்க இன்னும் ஜாலியா நான் வரேன். பை. மூக்குல ஏத்துறதுக்கு அப்புறமும் இவ்வளவு தென்னாவட்டி இவ்வளவு திமிரு அடக்குறேன். பை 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 பை. ரேஷ்மா சிஸ்டர் பை. ஆமா, ரேஷ்மா சிஸ்டர் பை. முடியலையே. என்ன வடையா? மசால் வடை தாயா.